தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் கற்பூரவள்ளி இலையை வைத்து ரசம் மாதிரி உங்கள் மதிய உணவில் சமைத்து சாப்பிடலாம். அப்படி இல்லைனா கற்பூரவள்ளி இலை சட்னி துவையல் மாதிரிலாம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி உங்கள் அன்றாட உணவில் தொடர்ந்து சேர்த்துட்டே வரும்போது நம்ம நுரையீரல் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். நுரையீரல் உறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் 2 முக்கியமான வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. ஒன்று தைமால் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று கார்போக்ரால் அப்படின்னு. இந்த 2 வேதிப்பொருளும் அடிக்கடி நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய